How to go? Hare Krishna. Emma. ஹரே கிருஷ்ணா. வணக்கம் குழந்தைகளே. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு கிளாஸ் 1. இன்னைக்கு தான் சாப்டர் 1 எடுக்க போகிறேன். நேற்றுக்கு டே 0 பண்ணினோம். இன்னைக்கு அது டே 0ல் ஸ்ரீலா பிரபுபாதா பற்றி சொல்லி கொடுத்தோம். கொஞ்சம் எப்படிலாம் நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். நீங்கள் கேட்குற ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க் கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு காமிச்சோம், எல்லாம் பண்ணினோம். அப்புறம் எப்படி குவிஸ் பண்ணணுங்கிறதையும் சொல்லி கொடுத்தாச்சு. அதுவும் இப்போ வாட்ஸ்அப்லேயும் போட்டிருக்கோம், அதையும் பார்த்துக்குவோம். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம சாப்டர் 1 இன்னிலேருந்து தான் கிளாஸ் ஆரம்பிக்க போகிறது. கிளாஸை கவனிச்சுக்கோம். ஓகே, ப்ரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாதி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்சாத்திய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌரபக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அன்பான குழந்தைகளே, இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஸ்ரீலா பிரபுபாதாவின் ஆசியுடனும் இஸ்கான் மங்களூர் தலைவர் நாமனிஷாதாஸ் குருஜியின் ஆசியுடனும் இந்த வகுப்பை தொடங்குகிறேன். பகவத்கீதை ரொம்ப பிரபலமானது. ஸ்ரீமத் பாகவதத்தின் ஒரு பகுதியாகும். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த போரை பகவத்கீதை விவரிக்கிறது. பாண்டவர்கள் எத்தனை பேர்? 5 பேர். கௌரவர்கள் எத்தனை பேர்? 100 பேர். அந்த 5 பேர்ல ஒருத்தன் தான் அர்ஜுனன். ஓகே, போர் தொடங்கும் முன் அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் எடுத்த சொற்பொழிவு தான் இது. இந்த பகவத்கீதைங்கிறது என்னது? பகவத்கீதைங்கிறது ஒண்ணுமே இல்லை, அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர் கொடுத்த அவருக்கு அறிவுரை, அடுத்த சொற்பொழிவு. கிருஷ்ணர் கடவுள் என்று அடையாளம் காட்டப்படுகிறார். முறையாக பகவத்கீதை படிக்கணும் என்றால் 1 வருடம் ஆகும். அதை நான் சுருக்கமாகத்தான் சொல்ல போகிறேன். பகவத்கீதையில் 18 அத்தியாயங்கள் உள்ளன. எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு? 18 சாப்டர்ஸ். அத்தியாயம்னா சாப்டர். மொத்தம் 700 ஸ்லோகங்களை கொண்டது. அதில் 108 ரொம்ப முக்கியமானது. ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம் சொல்லி தரப்போகிறேன். உங்களிடம் பகவத்கீதை புஸ்தகம் இருந்தால் அதை பார்த்து படிச்சுக்கோங்க. அந்த புஸ்தகம் வாங்கலையா, புக் இருக்கு இல்லையா, புக்கில் பார்த்து படிச்சுக்கலாம். உங்களுக்கு புஸ்தகம் வேண்டும் என்றால் இஸ்கான் மங்களூருக்கு விசாரித்து வாங்கி கொள்ளலாம். அது 600 ருபீஸ் கொடுத்தேன்னா 4 புஸ்தகம், ஒரு கோம்போ பேக்கேஜ் இருக்கு, அதை வாங்கிக்கலாம். பகவான் த சுப்ரீம் லார்ட் God. Gita means song sung by Krishna himself, song of God. Okay, what is ISKCON? Yes, ISKCON na solluma Keshav. ISKCON na enna? What is ISKCON? That is the International Society for Krishna's Consciousness. Very good. இதில் எத்தனை அத்தியாயங்கள் இருக்குன்னா 18 அத்தியாயங்கள் இருக்குன்னு. முதல் 6 அத்தியாயம் கர்ம யோகம், 2வது 6 அத்தியாயம் பக்தி யோகம், 3வது 6 அத்தியாயம் ஞான யோகம். ஓகே, ஒரு சாண்ட்விச் பண்ணி பார்க்கும்போது அது நடுவில் இருக்கிற காய்கள்லாம் அதுதான் அந்த நடுவில் இருக்கிற 6 அத்தியாயங்களே பக்தி யோகா முக்கியமானதாகுங்கிறதுக்காக அதை சொல்லியிருக்கேன். இங்கே பிக்சர் வரும், அதை எக்ஸ்பிளைன் பண்ண மறுபடியும். பகவத்கீதை குருக்ஷேத்திரத்தில் சொல்லப்பட்டது. எங்கே சொல்றது பகவத்கீதை? குருக்ஷேத்திரத்தில். கிருஷ்ணர் பகவத்கீதையை அர்ஜுனனுக்கு 45 நிமிஷங்களில் சொன்னார். 45 மினிட்ஸ் ஆச்சு அவருக்கு சொல்றதுக்கு. கிருஷ்ணரிடம் சரணடைந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்திலும் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஒரு கிருஷ்ணர்கிட்ட நம்ம சரண்டர் ஆகிட்டு அவர்கிட்ட டெய்லி சாண்டிங் பண்ணி அவரோட நம்ம இதுவாக இருந்தோம்னாக்க நமக்கு எந்த விதமான ஆபத்தும் கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாரேக்கே, மாரே கிருஷ்ணா ராக்கேக்கே. தினமும் சில முறையாவது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்ல வேண்டும். பரீட்சைக்கு போகும் முன், பள்ளிக்கூடம் போகிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, எந்த காரியம் ஆரம்பிப்பதற்கு முன்னும் இந்த மந்திரத்தை சொல்லவும். பகவத்கீதை உண்மை உருவில் சீட பரம்பரை மூலமாக பெறப்படுகிறது. சீட பரம்பரை மூலமா தான் பகவத்கீதை கிடைச்சிருக்கு. கிருஷ்ணர், பிரம்மர், நாரதர், வியாசர் என்று எல்லா ஆச்சாரியர்களும் வரிசையா வர 31 ஆச்சாரியர்களுக்கு அப்புறம் 32வது ஆச்சாரியா தான் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இப்ப இந்த புஸ்தகத்தை பகவத்கீதை புஸ்தகம் ஆஸ் இட் இஸ் உண்மை உருவில் அந்த புஸ்தகத்தை எழுதினவர் பேர் என்ன?
ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவர் வந்து 32வது ஆச்சாரியர். குரு ப அ குரு ப குருசீட பரம்பரையில வந்ததுல, குரு பரம்பரையில அவர் வந்து 32வது அவரோட நம்பர். ஞாபகம் வச்சுக்கோ. என்ன பகவத்கீதா இஸ் ஆன்சரபிள் டு ஆல் அவர் ப்ராப்ளம்ஸ். நமக்கு எந்த விதமான ப்ராப்ளம் இருந்தாலும் பகவத்கீதையில நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும். ஓகே. மொத்தம் வந்து அதுல 700 ஸ்லோகங்கள் இருக்கின்றன. அதுல எத்தனை சாப்டர் இருக்கு? 18 அத்தியாயங்கள் இருக்கின்றன. கிருஷ்ணர் ஒரு தெய்வீக சங்கு வந்து வச்சு ஊதுவார் அதுல. அந்த சங்கு பேரு பாஞ்சஜன்யம்னு பேரு. அண்ணே அந்த இது இருக்கு இல்லையா? ஆ- அந்த அவருடைய ரதத்து மேல ஒரு ஃபிளாக் இருக்கும். அந்த ஃபிளாக்ல யாரோட படம் இருக்கும்? ஹனுமான்ஜியோட படம் இருக்கும். ஓகே. அறிவிற்கு பகவத்கீதை அறிவிற்கு அப்பாற்பட்ட விஷயம். கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்டது. பகவத்கீதை ஒரு ஹியூமன் மேனுவல். எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை தெளிவாக எடுத்துரைக்கிறது. நாம் ஒரு டிவியோ, ஃப்ரிட்ஜோ வாங்கினால் எப்படி ஒரு மேனுவல் தருகிறார்களோ, அதே போல மனித வாழ்விற்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஆப்பரேட்டிங் ப்ரொசீஜர் பகவத்கீதை நமக்கு அளிக்கிறது. நமக்கு ஒரு டிவி வாங்கினோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டிவியில என்ன பண்றோம்? அந்த டிவிய வந்து ஒரு கையோட ஒரு மேனுவல் இருக்கும். அத பார்ப்போம். பார்த்த உடனே, ஓ! இந்த ஒயர் இங்க கனெக்ஷன் பண்ணணும், அத இங்க பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு, இந்த சேனலுக்கு இப்படி போணும், அப்படி போணும், பட்டன்லாம் அமுக்கி எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்புறம் தானே பார்க்குறோம் அத. அப்ப பார்த்த உடனே இட் இஸ் வொர்க்கிங் ப்ராப்பர்லி. அந்த மாதிரி நமக்கு என்ன பண்ணணும்? நமக்கு வந்து நம்ம நமக்கு நம்மள யார் வழி நடத்தி கொண்டு போவா? அதுக்கு தான் ஆன்மீகத்துக்கு வரணும். ஆன்மீகத்துக்கு வச்சு பகவத்கீதை வந்து அத படிக்க படிக்க நமக்கு எல்லாம் நமக்கு நம்மளும் நல்லபடியா அந்த மாரி டிவி எப்படி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறது, அந்த மாரி நம்மளும் ஆக்டிவா நல்லபடியா இருந்துக்கலாம். ஓகே. அப்புறம் இது நல்லபடியா இருக்கிறதோட, நமக்கு அப்புறமா சின்ன வயசு இப்ப கொஞ்சம் பெரியவாளாவோம். ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போவோம். காலேஜ் போயிட்டு கல்யாணம் பண்ணி வேலைக்கு போவோம். வேலைக்கு போனது கல்யாணம் பண்ணிப்போம். அப்பா அம்மாவாவும், தாத்தா பாட்டியாவும், அப்புறம் ஓல்ட் ஏஜ் வரும். அப்புறம் செத்து போவோம். அப்ப செத்து போன உடனே, அப்ப என்ன ஆகும்? நேரா நம்ம பகவான் கிட்டக்க போயிடலாம். கிருஷ்ண லோகத்துக்கு விட. அவருக்கு அப்படி பண்ணாக்க மறுபிறப்பு கிடையாது. ஓகே. அதுக்காக தான் நம்ம பகவத்கீதையை கண்டிப்பா படிக்கணும். அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்தே படிக்கணும். நீங்கலாம் லக்கி பீப்பிள். உங்களுக்கெல்லாம் இந்த பகவத்கீதை சொல்லி தர சொல்லி நம்ம இஸ்கான் இஸ்கான் மங்களூர் பிரசிடென்ட் தான் இது ஏற்பாடு பண்ணியிருந்ததே. அவருக்கு தான் நீங்கலாம் தேங்க்ஸ் சொல்லணும். நாங்கலாம் சின்ன குழந்தையில எங்களுக்கெல்லாம் யார் சொல்லிக் குடுத்தா? ஒருத்தருமே சொல்லி தரதுக்கு இல்ல பகவத்கீதைன்னா என்னன்னே தெரியாதுங்க. அப்புறம் நாங்கலாம் பெரியவளாக ஆக அப்புறம் தான் படிச்சிருந்தோம். இப்போ உங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல 6 வயசு, 7 வயசு, 8 வயசு, 10 வயசுக்குள்ள தான் இருப்பேன் நீங்கலாம் மேக்ஸிமம். 10, 11 இருப்பேன். அந்த உங்களுக்கெல்லாம் இவ்வளோ ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு. அத நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா படிங்க. ஓகே. இது பாடம் நடத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதோட சேர்ந்து நான் சில மாரல்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லித் தருவேன். அதையும் நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்பா, அம்மாக்கு மரியாதையோட இருங்கணும். அப்பா, அம்மாவை எதிர்த்து பேசக்கூடாது. வீட்ல சண்டை போடக்கூடாது. யார்கிட்டயும் சண்டை போடக்கூடாது. பகவத்கீதா படிக்க வந்தாச்சுன்னா, இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் நீங்க. சரியா குழந்தைங்களா? அப்புறம் வந்து திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. வீட்ல எதையும் எங்க ஏதாவது திருடின்னு வரா இல்லையா சில பேர், அந்த மாரி திருட்டு தொழிலுக்கு போக்கூடாது. அப்புறம் பொய் சொல்லக்கூடாது. தாத்தா, பாட்டி வீட்ல இருந்தா நம்மளோட ஜாயிண்ட் ஃபேமிலில சில வீட்ல இருப்பா இல்லையா? அந்த மாதிரி இருந்தா நான் தாத்தா, பாட்டியோட இருந்தேன்னாக்க, அவாளுக்கெல்லாம் தாத்தா, பாட்டியெல்லாம் கவனிச்சுக்கணும். அவாளோட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் ஆசீர்வாதம் உங்களுக்கெல்லாம் வேணும். ஆசீர்வாதம் இருந்ததுன்னா நம்மலாம் பெரிய ஆள் ஆயிடலாம். ஓகேயா? இந்தியாவோட ஃபியூச்சர் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியாலாம் நீங்கலாம் இப்ப இப்படி செய்ய இதெல்லாம் டெவலப் பண்ணி கல்டிவேட் பண்ணலாம் பெரிய பெரிய ஆளா ஆயிடலாம் நீங்கலாம். ஓகேயா? இந்த மாரி பிளெஸ்ஸிங்ஸ் பெரியவாள்ட்ட தாத்தா பாட்டிட்ட வாங்கணும். அப்பா அம்மாட்ட எதிர்த்து பேசக்கூடாது. எதுக்குமே சண்டை போடக்கூடாது. அ நமக்கு என்ன கிடைக்குது இன்னும் படிக்க படிக்க உங்களுக்கு புரியும். நான் சொல்லி தரேன். அதுக்கு ஏத்த மாதிரி வரும். ஓகேயா? கிருஷ்ணர் துரியோதனிடம் சேர்ந்து இந்த போரை தவிர்க்குமாறு கூறுகிறார். கிருஷ்ணர் என்ன சொல்றார்? இந்த போர் வேணுமா? இத நிறுத்திவிடேன் அப்படிங்கிறார். ஆனா துரியோதனன் என்ன சொல்றான்? கேட்கவே இல்ல. அப்படியானா உனக்கு என்னப்பா வேணும்? அப்படின்னு கேட்கிறார். அவன் என்ன சொல்றான்? எனக்கு உங்களோட நாராயண சேனைய என்கிட்ட குடுத்துருங்க அப்படிங்கிறான். அது நாராயண சேனைய வச்சு நான் ஃபைட் பண்ணி நான் ஜெயிச்சுக்கிறேன் அப்படிங்கிறான். உடனே உடனே அவனுக்கு குடுத்துட்டார். உடனே பாண்டவர்கள பத்தி பாண்டவர்கள உங்களுக்கு என்ன வேணும்ப்பா? அப்படின்னு கேட்கிறேன். கேட்ட உடனே எங்களுக்கு கிருஷ்ணரோட துணை இருந்தா போதும். உங்களோட துணை இருந்தாக்க அத வச்சுட்டே நாங்க எல்லாத்தையுமே பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். அதனால அ அ கிருஷ்ணர் அதனால பாண்டவர்களோட சைடுல சேர்ந்துட்டார். ஏன் கிருஷ்ணர் வந்து பாண்டவரோட சேர்ந்தாருங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷன். ஓகே. திருதராஷ்டிரன் தனது தேரோட்டியான சஞ்சயனை திருதராஷ்டிரனுடைய தேரோட்டி யாரு? சஞ்சயன். அவனை போர்க்களத்தில் என்ன நடக்கிறது என்று கேட்கிறார். திருதராஷ்டிரனை சந்தேகமான மனநிலையில் அவனுக்கே சந்தேகம் திருதராஷ்டிரனுக்கே. என்ன ஒரே டவுட்ஃபுல்லா இருக்கா எல்லாருமே. தர்மக்ஷேத்திரம் ஒரு புண்ணிய பூமி. அங்கு தர்மம் தான் வெல்லும். தர்மக்ஷேத்ரா அப்படிங்கிறது என்ன? ஒரு புண்ணிய ஸ்தலம். அந்த இடத்துல புண்ணியம் தான் வெல்லும். கௌரவர்கள் அதர்மத்தையே செய்பவர்கள்.
அப்படி இருக்கு. அவர்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? இப்படி இருக்க தனது அதர்ம மகன்களை காப்பது எப்படி என்பதை பற்றி கவலைப்படுகிறார். அவர் தனது தம்பியான பாண்டுவின் புதல்வர்களை பாராபட்சமாக நடத்துகிறார். தர்மத்தை கடைபிடித்தால் தர்மம் உங்களை காப்பாற்றும். நம்ம எப்போதுமே தர்மத்தோட நம்ம இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா நம்மள காப்பாத்திடும். துரியோதனனின் மனநிலை. கௌரவர்கள் மிகப்பெரிய படைகளை தன்னிடம் வைத்திருக்கிறார்கள். இதனால் துரியோதனனுக்கு மிகப்பெரிய கர்வம். கர்வம்னா என்ன? ரொம்ப பிரைட். அவனுக்கு என்கிட்ட பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கு அப்படின்னா. தற்பெருமை. அவர் நேர்மையானவர்களை சந்தேகம் கொள்கிறார். பீஷ்மாச்சாரியார் அவர்களின் பெரியப்பா. அவர் பாண்டவர்களுக்கு வேண்டப்பட்டவர். அவர் கௌரவ சேனை தளபதி. ஆனால் துரியோதனனுக்கு அவர் மேலும் சந்தேகம். துரியோதனனுக்கு அவர் மேலேயும் சந்தேகம் வந்தது. ஏன்? அவர் ஏதாவது நமக்கு நமக்கு சாதகமா பண்ண மாட்டாரு. நாம் அனைவரும் கடவுளை சார்ந்து வாழ்கிறோம். வெளிச்சம் என்பது சூரிய ஒளியால் கடவுள் கொடுத்தது. வெளிச்சம் இல்லாத போது நம் கையை நாம் பார்க்க முடியாது. துரியோதனன் தனது குருவான கிருபாச்சாரியார் கூட சந்தேகப்படுகிறார். ஏனென்றால் அவர் அர்ஜுனனை சிறந்த வில்லாளியாக அறிந்தவர். அர்ஜுனன் நல்ல அம்பு எய்துறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்டமோ அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால தான் அவருக்கு அவர் மேலேயும் சந்தேகப்படுறான். யாரு? இவன் துரியோதனன். வெற்றிக்கு அறிகுறிகள் என்ன? திவ்யமான சங்குகள் இருக்கு. கிருஷ்ணர் துணை நிற்கிறார். அனுபவம் அனுமார் பாண்டவர்களோட கொடியில யார் இருக்கா? அனுமார் இருக்கா. அக்னி தேவரின் தேர் அர்ஜுனனுக்கு கொடுத்தது. அக்னி தேவருங்கிறவர் அந்த தேரை கொடுத்துருக்கா. அவன் உட்காந்துருந்தாலும் அந்த சேரிட் யார் கொடுத்தா? அக்னி தேவர் கொடுத்தது. அது எந்த பக்கமும் செல்லக்கூடியது. இந்த பக்கம் தான் போகணும், அந்த பக்கம் தான் போகணும்னு நல்லா கிடையாது. கடைசியா என்ன சொல்றார்? எனது அன்பு கிருஷ்ணனே, யாரு? அர்ஜுனன் சொல்றான். எனக்கு வாய் உலர்ந்து போச்சு. சண்டை போட மாட்டேன். கைகள் நடுங்குகின்றன. இதெல்லாம் பண்ணினா பாவ விளைவுகள் வருமே. உடல் மற்றும் மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருமே. சமுதாயம் மற்றும் பிற உயிர்களுக்கு ஏற்படும் துன்பம், பூகம்பம், பஞ்சம், வறட்சி, வெள்ளம் இதெல்லாம் ஏற்படுமே. இதெல்லாம் நான் படுத்துக்கணுமா? அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப குழப்பத்தில் இருக்கான். ஓகே. இதுதான் நான் இன்ட்ரோடக்ஷன் இன்னைக்கு இந்த கிளாஸ் இதை பத்தி சொல்லிருக்கேன். சாப்டர் 1க்கு. இப்போ நம்ம ஸ்லைட்ஸ்ல பார்க்கலாம். இது வந்து இஸ்கான் டெய்டி இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற கோயில்ல இருக்கிற டெய்டி. ஓகே. அண்டர்ஸ்டாண்டிங் பகவத்கீதா இன் 18 days. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். இது வந்து நம்ம இந்த புஸ்தகத்தை பகவத்கீதை எழுதினவர் யாரு? தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவர் வந்து இஸ்கானுடைய நிறுவன ஆச்சாரியர். இஸ்கானுடைய ஃபவுண்டர் ஆஃப் இஸ்கான். ஓகே. இவர் வந்து ஸ்ரீலா பிரபுபாதா ரத யாத்திரா பண்ண ஃபர்ஸ்ட் டைம் சான் பிரான்சிஸ்கோல நடந்திருக்குது. லார்ட் ஜெகநாதர் ரதத்துல வந்து அப்ப அது மாதிரி வச்சு அது மாதிரி ஜூலை வந்து 1967 பண்ணியிருக்காரு. பெரிய திருவிழாவாக அந்த காலத்துல பண்ணார். வீட்டுல உட்காந்து நிறைய சமையல்லாம் பண்ணி வச்சு பகவானுக்கு பிரசாதமா பண்ணி அதை எல்லாருக்கும் சாப்பாடு பண்ண கொடுத்துட்டு அவரோட ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னா ஸ்ரீலா பிரபு குலாப் ஜாமுன் ரொம்ப நல்லா பண்ணுவாராம். அதனால அந்த குலாப் ஜாமுன் பண்ணி ரசகுல்லா அந்த மாதிரிலாம் ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு பகவானுக்கு படைச்சிட்டு பிரசாதமா சாப்பிட்றது தான் விசேஷம். அப்படிங்கிறதுலாம் அவளுக்கெல்லாம் ஃபாரினர்ஸ்க்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அதில் வெளிநாட்டவர்கள்லாம் நல்லா கலந்துட்டு ரத யாத்திரை பண்ணி ரொம்ப கிராண்டா பண்ணினா அதுக்காக இந்த பிக்சர் போட்டு காமிச்சிருக்கேன். எஸ். இது அவர் சின்ன வயசுலயே ஸ்ரீலா பிரபு அவருக்கு சின்ன வயசுல அவருக்கு பேர் அபாய் சரண்னு பேரு. அவர் வந்து 5 வயசுல அவருக்கு ரத யாத்திரை பண்ணணும்னு ஒரு ஆசை வந்துடுது. அவருக்கு கிருஷ்ணர் பேர்ல சின்ன வயசுல இருந்தே பக்தி ஜாஸ்தி. அதனால அவ அப்பா கிட்ட சொல்லி எனக்கு ரத யாத்திரை பண்ணணும், எனக்கு ஒரு இது ரதம் பண்ணி கொடுப்பா. அவ அப்பா என்ன பண்ணாரு? உட்டுல வந்து நல்லா அழகா கிராண்டா பண்ணி கொடுத்து அதுக்குள்ள பூரி ஜெகநாதர் சுவாமியோட சிலையும் வச்சு அந்த இதையும் கொடுத்தாரு. அதை வந்து அதை பெரிய விழா இதே மாதிரி அப்பா பண்ணா இல்லையா சான் பிரான்சிஸ்கோல வயசான காலத்துல அதே மாதிரி இவரும் பண்ணார் சின்ன வயசுல. அவர் சின்ன வயசுல பண்ணினது தான் அங்க பெருசா பண்ணினார் அப்புறமா. ஓகே. அப்ப பண்ணும்போது அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு அதே மாதிரி சாப்பாடெல்லாம் பண்ணி வீட்டுல அவ ஃப்ரெண்ட் இவரோட குழந்தைகள் குட்டி குட்டி குழந்தைகள் தானே அப்பெல்லாம் ஃப்ரெண்ட் அவருக்கு அவளையெல்லாம் கூட்டி வச்சு அவளுக்கெல்லாம் சாப்பாடு பிரசாதத்தை கொடுத்து எல்லாரும் ரொம்ப கிராண்டா கொண்டாடினான். அதனால அவருக்கு சின்ன வயசுல இருந்து அந்த இதெல்லாம் இருக்கு. 1922ல அவருடைய குரு இவருக்கு குரு 32வது தான் ஸ்ரீலா பிரபுபாதா. அவர் 31வது இருந்தவர் தான் அவரோட குரு இல்லையா? அவரோட குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி குருவை சந்தித்தார். அவர் ஒரு காந்திவாதியாக இருந்தார். இவர் காந்திவாதியாக இருந்தார். காவி உடை அணிந்திருந்தார். இவரை பார்த்து நீ இங்கிலீஷ் நல்லா பேசுற, உனக்கு நல்ல அறிவு இருக்கு, நல்ல நாலேஜ் இருக்கு, நீ ஏன் மேல் நாட்டுக்கெல்லாம் போய் பகவத்கீதையை சொல்லி தரக்கூடாது? மேற்கத்திய நாடுகள் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் ஏன் போகக்கூடாது? நீ சொல்லிக் கொடு அப்படின்னார்.
உடனே அவர் அதை அப்படியே மனசுக்குள்ள வாங்கிட்டாரு. ஐயோ! குருஜி நம்மள பார்த்து சொல்லிட்டா நம்ம பண்ணணுன்ட்டு, நம்ம பண்ணலாமே அப்படின்னு நினைச்சுட்டு, உடனே ப்ரீச் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. முதல்ல பகவத்கீதை என்னங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிச்சார். அப்புறம் காட் ஹெட்ன்னு ஒரு மேகசின்ல ஒன்ஸ் இன் அ மந்த் இப்ப கூட இன்னமும் வந்துட்டுருக்கு அந்த மேகசின். அந்த மேகசின்ல அது எழுத ஆரம்பிச்சு, அது எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் அந்த மேகசின்லாம் ரெஸ்டாரண்ட்டா விடுதி விடுதியா போய் எல்லாருக்கும் தானங்கள்லாம் குடுத்து, அத வந்து எல்லாரும் படிங்கோ அப்படின்னு சொல்லி குடுத்தாரு அத. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சாண்டிங் தான் முக்கியமா அவர் அத முதல்ல ஆரம்பிச்சு சொல்லிக் குடுத்தாரு எல்லாருக்கும். In 1965, ஸ்ரீலா பிரபுபாதா ரீச் த ஷோர்ஸ் ஆஃப் த USA. 1965ல ஒரு ஜலதூத்தாங்கிற கப்பல்ல ஏறிட்டு அவர் அங்க போய் சேர்ந்தார். கையில வந்து அவர் கையில வந்து ஜால்ரா 2 ஜால்ரா செட் இருந்தது. ஒரு ட்ரங்க்ல நெறைய புஸ்தகங்கள் இருந்தது. அதை எடுத்துட்டு அந்த ஷிப்ல போனார். டியூரிங் ஹிஸ் வாயேஜ் ஆஃப் ஸ்ரீலா பிரபுபாதா சஃபர்டு 2 ஹார்ட் அட்டாக்ஸ். 2 வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. 3வது வாட்டி வந்துன்னா டாக்டர் பொழைக்க மாட்டான்னு சொல்லிட்டா. ஆனா அவர் என்ன பண்ணார், 3வது வாட்டி வராதுன்ட்டு கிருஷ்ண பகவான் அவருக்கு கனவுல வந்து நேரடியா அவர்ட்ட சொல்லிட்டு போயிட்டார். நீ பண்ற எடுத்து இந்த மிஷன பண்ணு ஒழுங்கா. நீ போய் ப்ரீச் பண்ணு. அமெரிக்காவுக்கு நான் தான் இருக்கேன் உன்னை காப்பாத்துறதுக்கு. நான் பார்த்துக்கிறேன் உன்னை. நீ பண்ணு அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிவிட்டார் ராத்திரியில. அதனால அவர் தைரியமா போய் இறங்கினார். அங்க போய் அமெரிக்கால போய் இதுதான் அவர் போன ஷிப்பு. ஓகே. அங்க போற இந்த இதுல அந்த இது தான் அதுக்கு பேரு ஜலதூதா. இந்த ஷிப்புக்கு பேரு ஜலதூதா. அதில போயிட்டு அவர் கையில $8 தான் கையில காசு இருந்தது. அத வச்சுட்டு தான் போனாரு அங்க அமெரிக்காவுக்கு. அங்க போனது பார்க்ல உட்காந்துட்டு அந்த ஹிப்பீஸ் எல்லாம் அந்த காலத்துல ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? அவாள்லாம் உட்காந்துட்டு அவாள்லாம் வரவே மாட்டேன் எல்லாம் கேலி பண்ணியிருந்தா. எல்லாரையும் புடிச்சு இழுத்து வச்சு உட்கார வச்சு, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராம, ஹரே ராம, ராம ராம, ஹரே ஹரே அப்படின்னு எல்லாரையும் சொல்ல வச்சு, ஒரு நாளைக்கு ஒரு மாலையான்னு சொல்லணும். நம்மலாம் இப்போ குழந்தைங்களா கவனிச்சுக்கோங்க. 108 டைம்ஸ் இஸ் ஈக்குவல் டூ 1 மாலா ஆர் 1 ரோட். ஓகே. 108 டைம்ஸ் நம்ம சொல்லணும். 10 மினிட்ஸ் தான் இட் வில் டேக் ஹார்ட்லி மேக்ஸிமம். ஸோ அவர் என்ன பண்ணார், அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருந்தார். அமெரிக்கால இந்த மாதிரி ப்ரீச் பண்ணியிருந்தார். ஓகே. அப்புறம் அங்க இருக்கிற சயின்டிஸ்ட்டு, அங்க இருக்கிற நியூஸ் பேப்பர் இதுவெல்லாம் இருக்கு இல்லையா? பிரஸ் பேப்பர் எல்லாரும் வந்து அவர்ட்ட இன்டர்வியூ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ! நீங்க எப்படி இப்படியெல்லாம் மிஷன் பண்றீங்க இதெல்லாம் கிரேட்ன்னு அவரை பத்தி புகழ ஆரம்பிச்சுட்டான். பேக் டு காட் ஹெட் மேகசின் உடைய ஒரு கவர் இது. அவர் நிறைய மேகசின்ஸ் புஸ்தகங்கள் எழுதியிருக்கார். அந்த புஸ்தகங்கள்லாம் எப்பப்ப டைம் கிடைக்குதோ வாங்கி ஒண்ணொண்ணா படிங்க. ஓகே. அப்புறம் வந்து ஜனவரி 1967 த கட்டிங் எட்ஜ் சான் பிரான்சிஸ்கோ பேண்ட் அந்த பேண்டோடலாம் சேர்ந்து பாடியிருக்கார். அப்புறம் அவர் என்ன பண்ணார், ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ணி யுஎஸ்ஏல, ஆஸ்திரேலியாலாம் டு ஸ்ப்ரெட் கிருஷ்ணாஸ் டீச்சிங்ஸ் ஸ்போக்கன் இன் த டேஸ் ஆஃப் த இயர் அண்ட் ரிட்டர்ன் 5000 இயர்ஸ். அதுக்கு முன்னாடி அதெல்லாம் வச்சு இந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா மூவ்மெண்ட்னு போட்டு அந்த பஸ்ஸை ஒன்று ஏற்பாடு பண்ணி அந்த மாதிரி எல்லாம் பண்ணினார். Okay, in 1966, Prabhupada officially founded the International Society for Krishna Consciousness. எப்போ பண்ணார் அதை? 1966 தான் இஸ்கான் ஆரம்பிச்சது. ஓகே. சம் டிவோட்டீஸ் ஆர்கியூட் ஃபார் யூசிங் காட் கான்சியஸாக ஏன் வச்சுக்கப்படாது, இது ஏன் கிருஷ்ணா கான்சியஸ்னு வச்சுக்கிறேன்னு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு பிரபுபாதா, இது ஏன் நான் கிருஷ்ணா கான்சியஸ்னு வச்சா உங்களுக்கு என்ன? காடுனா பேர் இல்லாருக்கு, இந்த காடுக்கு தான் பேர் இருக்கேப்பா, பேர் இருக்கச்சு நான் கிருஷ்ணா கான்சியஸ்னு வச்சா உனக்கு என்ன அப்படின்னு கிருஷ்ணா கான்சியஸ் தான் வைக்கணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டார். ஓகே. அப்புறம் அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்தியா இஸ்கான் டெம்பிள் போனாலும் அங்கே பார்த்தேன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும் பக்கத்தில். அந்த ரெஸ்டாரண்ட் பேர் கோவிந்தா ரெஸ்டாரண்ட். அதுவும் அவர் தான் ஆரம்பித்தார். ஃபர்ஸ்ட் செயின் ஆஃப் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட். இந்த மாதிரி 108 ஊரில் 1965லேருந்து 77 இடத்துக்குள்ள 77 வருஷத்துக்குள்ள அவர் 108 டெம்பிள்ஸு உலகம் முழுசும் கட்டியிருக்கார். இஸ்கான் டெம்பிள் கட்டினார். இந்த இஸ்கான் மங்களூர் கோயில் எங்கே இருக்குன்னா, இந்த மாதிரி தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட், கத்ரி, மங்களூரில் இருக்கு. ஓகே. இதனுடைய பிரசிடென்ட் யார்? கோயில் தலைவர் HG ராமனிஷ்டா தாஸ். இங்கே படம் போட்டுருக்கு இல்லையா, அவர் தான். அவர் பிடெக் படிச்சிருக்காரு, ஐஐடி கான்பூரில் பிடெக் ஐஐடி கான்பூரில் படிச்சிருக்கார். அப்புறம் இன்ஃபோசிஸில் வேலை பார்த்தார். ஆஃப்டர் ஒரு 23-24 வயசுக்கு ஹி ஜாயின்டு இந்த இஸ்கானில் ஜாயின் பண்ணிட்டார். அது நல்ல வேலையெல்லாம் இருந்தார். அவன் அம்மா அப்பாட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வேலையை விட்டுட்டு இதில் சேர்ந்து, ஏன்னா அவருக்கு அவ்வளோ கிருஷ்ணர்கிட்டக்கு அவ்வளோ அட்டாச்சு, ரொம்ப பிகேம் வெரி க்ளோஸ் டு கிருஷ்ணா. அதனால அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சார். 27 வருஷமா இருக்கார். ஸ்ரீமத் பகவத்கீதை நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பதிலளிக்கும்.
ஆன்மீக அகராதி, ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி, உத்வேகம், எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் எடுக்கும், ஆன்சர் டு ஆல் அவர் ப்ராப்ளம்ஸ் எது பகவத்கீதை கொடுக்கும். ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி, இன்ஸ்பிரேஷன், அதை படிக்க படிக்க நமக்கு இதை படிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் நமக்கு வரும். இவெல்லாம் காந்திக்கு தியானிப்பவர்களுக்கு கீதை ஒரு மகிழ்ச்சியும் அதிலிருந்து தினமும் அர்த்தங்களையும் பெறுவார்கள்ங்கிறார் காந்தி. என்ஸ்டீன் என்ன சொல்றார், அவர் பகவத்கீதை படிச்சு வந்து பிரபஞ்சத்தை எப்படி படிச்சா எல்லாத்தையும் தெரிஞ்சது, எல்லாம் மிதமிஞ்சி தான் இருக்கு, ரொம்ப சூப்பர் அப்படின்னு அவரும் பேஸ் பண்றார். இந்த மாதிரி எல்லாரும் சொல்றார். ஏன் இஸ்கான் பகவத்கீதை உள்ளது உள்ளபடி உடைந்த கேபிள் மூலம் கட்டணம் விமர்சித்தால் தொலைபேசி சேதமடைகிறது. சரியான தெரிவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது. மூலத்திற்கும் பெறுநருக்கும் இடையில் தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. இதே போல கிருஷ்ணரின் தொடர்ச்சியான சங்கிலியாக வர வேண்டும். அது தொடர்ச்சியாக கண்டினியூஸாக இருக்கணும். இருந்துச்சு ஒருத்தர் கிருஷ்ணர், அப்புறம் பிரம்மா அப்படி சொல்லி நாரதர் எல்லாம் வந்த சொல்ல, அந்த மாதிரி 32வது தான் நம்ம ஸ்ரீலா பிரபுபாதா. அதுக்கு குரு பரம்பரையில் வரணும். கீதை ஒரு பரந்த புத்தகம். இதை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். கிருஷ்ணாவுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களில் ஓட்டத்தை கவனம் செலுத்துவோம். ஓகே, கீதையின் ஆழமான ஆய்வுக்கு நம்மை தயார்படுத்திக்கலாம். ஓகே, இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் கர்ம யோகா, மிடில் 6 சாப்டர்ஸ் பக்தி யோகா, லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் ஞான யோகா. ஒரு சாண்ட்விச் பண்ணாக்கா 2 சைட்லையும் பிரெட் இருக்கு, நடுவில் சாலட் வச்சுருக்கோம் இல்லையா. இதெல்லாம் குக்கும்பர், கேரட் எல்லாம் அதெல்லாம் வச்சு, சீஸு, பட்டர் என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாத்தையும் வச்சு அதை வச்சு சாப்பிட்றோம். அதனால் சென்டரில் இருக்கிறது நியூட்ரிஷியஸ் ஜாஸ்தி இல்லையா, அதுதான் இம்பார்ட்டண்ட். அதனால் பக்தி யோகாங்கிறது இம்பார்ட்டண்ட். ஓகே, இதில் எத்தனை ஸ்லோகா இருக்குன்னு நான் சொன்னேன், அதே இது இங்கிலீஷில் இருக்கு இந்த பக்கம். கிருஷ்ணா அவர் ஒரு பெரிய பெஸ்ட் டீச்சர். கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், எப்போதுமே ஒரு டீச்சர்னா என்ன பண்ணுவா, குழந்தைகள் சொல்கிறத கேட்டுப்பா. லிசன்ஸ், ஸ்பீக்ஸ் வென் அர்ஜுனா ரெடி. எப்போ பேசுகிறோமோ அப்போ தான் பேசுவார். நோ ஆங்கர், கோபம் கிடையாது அவருக்கு. ஸ்மைல்ஸ், சிரிச்சுட்டு இருப்பார். என்கரேஜஸ், எல்லாரையும் இதை பண்ணுங்கோ அதை பண்ணுங்கன்னு உற்சாகப்படுத்துவார். ஆன்சர் ஆல் கொஸ்டின்ஸ் இன் ப்ரீஃப், எல்லாத்தையும் என்ன வேணுமோ அந்த ஆன்சர் மட்டும் சிம்பிளாக சொல்லுவார். என்ன எக்ஸ்பேன்ஸ் வேணும் ஆஸ்க், எப்போ விவரமாக சொல்லணுமோ அங்கே சொல்லுவார். வாண்ட்ஸ் டு டீச் மோர், ஸ்கோல்ஸ் ஜென்ட்லி வித்தவுட் ஹர்ட்டிங். திட்டுவார், ஆனால் அது எப்படி திட்டுறான்னு தெரியாது. வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுறதுன்னு சொல்ல மாட்டோமா, அந்த மாதிரி அப்படி சொல்லி கொடுப்பார். ஃபைனலி எகெயின் சம்மரைசஸ். ஓகே, அப்புறமா எல்லாத்தையும் பண்ணிப்படுவார். அதனால் ஒரு பெஸ்ட் டீச்சர். ஸோ வாட் டஸ் பகவத்கீதா மீன்? பகவத்கீதானா என்ன? பகவான். பகவத்னா பகவான். கீதா மீன்ஸ் சாங், சாங் சன் பை கிருஷ்ணா ஹிம்செல்ஃப். ஸோ பகவத்கீதா. ஓகே, இது எப்பிக் மகாபாரதத்தில் ஒரு பகுதி. If you need Bhagavad Gita in the spirit of understanding like Arjuna, the perfect disciple, and if we accept the advice and the instruction of Krishna, the perfect teacher, then we should know that we have understood Bhagavad Gita. அப்பதான் நமக்கு பகவத் கீதா புரிஞ்சுதுன்னு தெரியும். பகவத் கீதா 2.10 ஸ்லோகத்தில் வருது. சரியா? பகவத்கீதை மனநிலை, அர்ஜுனனின் குழப்பமும் கலக்கமும் கிருஷ்ணரை பகவத்கீதையை பேச செய்து அவரை மீட்க செய்தது. அவன் குழப்பமா இருக்கான் இல்லையா, அதனால தான் பகவத்கீதையை பேசினார் கிருஷ்ணர். அது அர்ஜுனன் பகவத்கீதையை கேட்பவர் என்றாலும் அது அனைவரின் நலனுக்காக, நமக்காக தான் அவர் அது மாதிரி கேட்டு இது மாதிரி பண்ணினார். அர்ஜுனனின் நிச்சயமற்ற தன்மை கிருஷ்ணரை இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருக்ஷேத்ரா போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் கிருஷ்ணாவிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. 45 மினிட்ஸ்ல பேசினார். ஓகே, ஒவ்வொரு பயணமும் ஒரு அடியுடன் தொடங்குகிறது. கீதாவின் ஆன்மீக பயணத்திற்கு நம்மை பயணத்தை தொடங்குவோம். மங்களூரு வரவேற்கிறது. Why ISKCON's Bhagavad Gita as it is இருக்கு? The message of Krishna must come via an unbroken chain of disciplic succession. என்ன குரு செய்ததெல்லாம் குரு பரம்பரையில் அந்த அன்ப்ரோக்கன் செயின்லேருந்து வந்தது மூலியமாக தான் படிக்கணும். அதனால தான் அது as it is, அது எப்படி சொல்லியிருந்தோ அதே மாதிரி கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாத இருக்கும் அதில். ஓகே, பகவத்கீதையின் 5 தலைப்புகள் என்ன? ஈஸ்வரா அப்படின்னா என்ன? கடவுள், உச்ச கடவுள் அல்லது கிருஷ்ணா. பிரம்மா, உச்ச கட்டுப்பாட்டாளர். உச்ச கட்டுப்பாட்டாளர் பிரம்மா கிருஷ்ணா அல்லது பிரம்மா. பிரம்மம், பிரம்மா இல்லை, பிரம்மம் உச்ச கட்டுப்பாட்டாளர். ஈஸ்வராங்கிறது காடு,
கிருஷ்ணா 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 மட்டும் போட்ட அப்புறம் ஓகே. ஜீவாங்கிறது வாழும் நிறுவனம், லிவிங் என்டிட்டி. பிரகிருதி பிரகிருதினா அது மெட்டீரியல் நேச்சர். கால அப்படின்னா நேரம், இந்த டைம் ஃபேக்டர். கர்மா செயல்பாடுகள், ஆக்டிவிட்டீஸ். ஓகே. இந்த இதில் வந்து பகவத்கீதையில் 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அதில் கிருஷ்ணர் வந்து மாத்திரம் 574 ஸ்லோகங்கள் நமக்கு உபதேசம் பண்றார். அர்ஜுனன் வந்து 84 கேள்வி கேட்குறான். 84 கேள்விக்கு 574 ஸ்லோகத்தில் ஆன்சர் கிடைக்குது நமக்கு அர்ஜுனனோட 84 கேள்விக்கு. சஞ்சயன் 41 ஸ்லோகம், திருதராஷ்டிரர் 1.1 பண்றார். ஓகே. அனைத்து உபநிடதங்களும் மாடு போன்றவை. பசுவின் பால் கறக்கும் நந்தாவின் மகன் ஸ்ரீ கிருஷ்ணர். அர்ஜுனன் கன்று, கீதையின் அழகிய அமிர்தம் பால் மற்றும் நல்ல தத்துவ அறிவின் அதிர்ஷ்ட பக்தர்கள், நல்ல பால் குடிப்பவர்கள் மற்றும் ரசிப்பவர்கள். ஓகேயா. அர்ஜுன அர்ஜுன விசாத யோகா சாப்டர் பேர் என்ன? அர்ஜுன விசாத யோகா. டிஃப்ரெண்ட் ரியாக்ஷன்ஸ் டு த சேம் சீன். இந்த சேம் சீன் தான் என்ன? அந்த நடுவில் வந்து அர்ஜுனன் வந்து சீட்டில் உட்காந்துருக்கான். இவர் தான் டிரைவர், வண்டி ஓட்டுநராக யார் இருக்கார்? பார்த்த சாரதி. கிருஷ்ண பகவானுக்கு பேரு பார்த்த சாரதி. சாரதினா டிரைவர். பார்த்தன்னா இவனுக்கு அர்ஜுனனுக்கு, அர்ஜுனனுடைய டிரைவர் பார்த்த சாரதி. ஓகே. அது வந்து வண்டி இப்படி எடுத்துட்டு ஓட்டிட்டு போய் இந்த பக்கம் கௌரவர்கள் இருக்கிறார், அது இந்த பக்கம் பாண்டவர்கள் இருக்கா. அதுக்கு நடுப்புற வண்டியை ஓட்டி போய் காமிக்கிறார் கிருஷ்ணன். இந்த மாதிரி குழம்பி இருக்கேங்கிறியே, இவாள்லாம் எப்படி இருக்கா, ஒவ்வொருத்தரோட மனநிலையை இப்போ போடுறோம். இது திருதராஷ்டிரன். அவன் ஏற்கனவே அவன் குழம்பி போய் நின்று இருக்கான். திருதராஷ்டிரன் கண்ணு தெரியாது, இருந்தாலும் இவாள்லாம் இருக்காங்கிறத சஞ்சயன் எல்லாம் விவரமா சொன்ன உடனே அவனுக்கு திருதராஷ்டிரனுக்கு என்ன ஆச்சு? ஐயோ, என் குழந்தையெல்லாம் எப்படி கௌரவர்கள்லாம் ஜெயிக்க போறா, எல்லாம் வந்து அவளோட இதெல்லாம் அந்த கிருஷ்ணர் அங்கே இருக்கிறதுனால அதான் வின் பண்ணுவாங்கிறது நல்லா தெரியுறதே அப்படின்னு அவன் திருதராஷ்டிரன் ஃபீல் பண்ணான். இவன் என்ன பண்றான்? அவன் பேர் அர்ஜுனன். அவனுக்கு ஒரே குழப்பத்துல இருக்கான். எல்லாம் சொந்தக்காரெல்லாம் செத்து போவாளே, இது பண்ணா பாவமாச்சே, சின் பண்றது இது சின் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவன் ஃபீல் பண்ணிட்டு அவன் இருந்தான். 3வது யாரு? துரியோதனன். துரியோதனனுக்கு அவனுக்கு உள்ளுக்குள்ள அவனுக்கும் பயம். இவெல்லாம் வந்து நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கா, இவன் அந்த 5-6 பாயிண்ட் வருது, அதனால தான் அவன் ஜெயிச்சிருவான்னு அவனுக்கும் பயம் பிடிச்சி 3 பேரும் டிஃப்ரெண்ட் சேம் பீப்புள் வித் சேம் சீனுக்காக இவன் டிஃப்ரெண்ட் பீப்புள் டிஃப்ரெண்ட் ரியாக்ஷன் காமிச்சிருக்கா. ஓகே. இது வந்து 1.1 ஸ்லோகம். இதுதான் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த சாப்டர்ல. திருதராஷ்டிரவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுத்சவக மாமகாக பாண்டவா செய்வ கிம் அகுர்வத சஞ்சய. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை ஸ்தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூறிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்கின்றார் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறார். அவர் கேட்கறது உடனே அவர் வந்து அவர் ஒரு எப்போ பால் காய்ச்சுவோம் ஒரு வீட்டில்? கேசவ் தெரியுமா? எப்போ பால் காய்ச்சுவோம்? வீட்டுக்கு கேட்குறா ப்ரெஸ் எல்லாம் பண்ணுறச்சு பாலை காய்ச்சுவோம். பாலை காய்ச்சினா இந்த மாதிரி பொங்கிட்டுனா அந்த வீட்டுக்கு ரொம்ப லக்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பால் பொங்குறது அந்த மாதிரி இருந்தது குருக்ஷேத்திரம் தர்மசேஸ்திரத்தில். எல்லாரும் இருந்தா, கௌரவர்கள் பாண்டவர்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருந்தா ஒரு காலத்தில். இப்போ வந்து அந்த பாலில் வந்து இவன் என்ன பண்ணுறாங்க, அந்த திருதராஷ்டிரன் ஒரு ட்ராப் ஆஃப் லெமன் ஜூஸை விட்டுட்டோம். அந்த லெமன் ஜூஸை விட்ட உடனே என்ன ஆகுது? பால் தனியாக, அந்த பன்னீர் தனியாகவும் தண்ணி தனியாகவும் பிரிஞ்சு போயிடுது. ஸோ இது யாரு தண்ணியாக இருக்கிறது? இந்த பசங்க பாண்டவர்கள். இது வந்து கௌரவர்கள். பாண்டவர் இது இவனுடைய திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள். அப்போ அவன் என்ன பண்ணும், இந்த மாதிரி பிரியணும், 2 பேரையும் பிரிச்சுட்டு இவாளுக்கெல்லாம் நல்ல ஸ்வீட்டை சாப்பிட்டு ரசகுல்லா பண்ணி நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு அவளுடைய மனசுக்குள்ள ஐடியா. இதுதான் அவனுடைய என்ன அசிங்கமான ஒரு இது மனசுக்குள்ள நினைச்சிருக்கான் திருதராஷ்டிரன். என் போதகிரி, இது உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான மகனால் என் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்ட பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை பாருங்கள். அங்க பாருங்க பாண்டுவோட படைகளை அப்படின்னு சொல்றாங்க. என்ன அந்த பாண்டு பகையில என்ன பண்ணிருக்கு? அனைத்து பாண்டவர்களும் தத்தம்பது சங்குகளை ஊதினார்கள். கிருஷ்ணர் என்ன சங்கு ஊதினார்? பாஞ்சஜன்யம். அர்ஜுனன் ஊதின சங்கு பேரு தேவதத்தம். பீமன் ஊதின சங்கு பேரு ஃபவுண்ட்ரம். யுதிஷ்டர் ஊதின சங்கு பேரு அனந்த விஜயம். நகுலன் யூஸ் பண்ணது பேரு சுகோஷம். சகாதேவன் அவனுடைய சங்கு பேரு மணிப்புஷ்பகம்.
திருதராஷ்டிர இந்த மாதிரி இந்த சங்கனுடைய ஒலியை கேட்ட உடனே திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. அவள்லாம் அப்படியே அவ்வளவுதான், நம்ம எங்க ஜெயிக்க போறோம் அப்படின்னு அவனுக்கு ஆயிடுச்சு. ஓகேயா? பகவான் எங்கெல்லாம் எப்போதெல்லாம் இருக்கிறாரோ லக்ஷ்மியும் அங்கேயே இருக்கிறார். அவர் அவரது கனவிலின்றி இருப்பதில்லை. எனவே அனைத்து வரும் வளங்களும் உறுதிப்படுத்தப்படுகின்றன. லக்ஷ்மி எங்க, பகவான் எங்க இருக்காரோ கூடவே லக்ஷ்மி இருப்போம். ஓகே, அதுதான் ஒரு ஒரு வெற்றிக்கு அறிகுறிக்கிறதெல்லாம் ஒரு பாயிண்ட்ஸு. அர்ஜுனனுடைய தேர் யார் கொடுத்தது? அக்னி தேவர் கொடுத்தது. அது எல்லா திக்குகளையும் வெல்ல வல்லது. ஸோ இவன் சங்கு ஊதுறான். இந்த வெவ்வேறு சங்குகளின் ஒலி சலசலப்பாக மாறியது. இதனால் வானத்திலும் பூமியிலும் மதில் விட்டது. இது திருதராஷ்டிரரின் மகன்களின் இதயங்களை தொட்டது. அது அவன் அர்ஜுனன் போராட வேண்டாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணிக்கிறான். ஏன்? கருணை, இன்பத்தை இழத்தல், பயம், குலப்பழக்கங்களை அழித்தல், இதனால நம்ம ஃபைட் பண்ணக்கூடாது அப்படின்னு. அது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா கம்பேஷன், நோ என்ஜாய்மெண்ட், சின், ஃபேமிலி ட்ரெடிஷன், இன்டிசிஷன். அதனால நாங்கள் ஃபைட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நம்ம தீர்மானம் பண்ணியிருக்கோம். தர்மக்ஷேத்ரா தெய்வீக தேர் கபித்வஜா சங்கநாடா காந்திவா வசுபதாசுரா ஜாத்த ஜீவிதா மோக்ஷத ஏகாதசி. இது நடந்தது ஏகாதசி அன்னைக்கு. பாக்யலட்சுமி. ஓகே, அதை இங்கிலீஷில் கொடுத்துங்க. கம்பேஷன், சின், ஃபேமிலி ட்ரெடிஷன், நோ என்ஜாய்மெண்ட், இன்டிசிஷன். நம்ம கிட்ட ஏதாவது கருணையில நம்ம முடி சாப்பிடக்கூடாது. யாராவது பசியோட பக்கத்தில் இருந்தால் அவளுக்கு கொடுத்து சாப்பிடணும். தனியாக இருந்தாக்க என்ஜாய் பண்ண முடியுமா? எல்லாரும் அவள்லாம் செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க. கௌரவெல்லாம் நம்ம தனியாக உட்காந்து எப்படி என்ஜாய் பண்ணுறது? அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறான். சரி, இந்த மாதிரி திருவிடக்கூடாதுலாம் சொன்னேன் இல்லையா? திருடின்னு இந்த மாதிரி அப்பா பையிலேருந்து என்னமோ எடுக்கிறான் பாருங்க. இந்த மாதிரிலாம் திருடக்கூடாது. மூட்டை கட்டு போகிறோம். ஃபேமிலி ட்ரெடிஷன் எல்லாம் அப்பா அம்மா தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா அந்த ஃபேமிலி ட்ரெடிஷன்லாம் போயிடுமே. இன்டிசிஷன், எதுக்குமே நம்மளால முடிவு எடுக்க முடியாது. எது ரைட் எது ராங் அப்படின்னு நமக்கு இதுங்க முடியாது. அந்த மாதிரி இன்டிசிஷன் இருக்குமே, குழப்பத்தில் இருக்குமே அப்படின்னு அர்ஜுனன் ஃபீல் பண்ணுறான். ஓகே, நயர் ரீசன்ஸ் ஒய் அர்ஜுனா ஒன். ஏன் எப்படி அவன் வின் பண்ணான் அர்ஜுனன்? தர்மக்ஷேத்ரே ஜீவன் சேரியட் கபித்வஜா சங்கநாடா கந்திவா தியாகதா ஜீவிதா மோக்ஷத ஏகாதசி பாக்யலட்சுமி ரிஷிகேஷா. இந்த பாயிண்ட்னால தான் அவன் வின் பண்ணுறான். ஸோ ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பற்றி வேதச்சாரி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. 16 சொற்களை கொண்ட இந்த இதில் எத்தனை வேர்ட்ஸ் இருக்கு? எத்தனை வேர்ட்ஸ் இருக்கு இந்த சென்டென்ஸ்ல? 16 சொற்கள் கொண்ட இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை தினமும் ஜபம் செய்வதே கலியின் கல்மஷத்தை நீக்கி அதன் தீய விளைவிலிருந்து காத்துக்கொள்ள சிறந்த வழி. இதை தவிர வேறு வழி ஒன்றும் இல்லை. வேத இலக்கியங்களை அனைத்தையும் புரட்டி தேடினாலும் கலியுகம் என்னும் பெருங்கடலை இருண்ட பெருங்கடலை கடக்கும் மற்றொரு வழியை காண முடியாது. ஓகே, அதை சொல்றதுக்கு முன்னாடி ஸ்ரீ பஞ்சதத்துவ மந்திரம்னு சொல்லணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்தா. அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அப்புறம் தான் ஹரே கிருஷ்ணா சொல்லணும். ஓகே, சாப்டர் இதோட எண்ட் ஆயிடுது. பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை 1.1லேருந்து 1.11 வரைக்கும், மங்களங்கள் பொருந்திய கிருஷ்ணர் 1.12லேருந்து 1.20 வரைக்கும், பகவான் பக்தர்களை காக்கிறார் 1.21லேருந்து 1.27 வரைக்கும், அப்புறம் வாழ்வின் துன்பங்கள் 1.28லேருந்து 1.46 வரைக்கும் வாழ்வின் துன்பங்கள் பார்க்கலாம். ஓகே, இந்த சாப்டர் படிச்சதில் வாழ்க்கைக்கான பாடம் என்ன? கிருஷ்ணரிடம் சரணடைந்த ஒருவருக்கு மிகப்பெரிய ஆபத்திலும் பயப்பட தேவையில்லை. ராக்கே கிருஷ்ணா மாரேக்கே, மாரே கிருஷ்ணா ராக்கேக்கே. கிருஷ்ணர்கிட்ட நம்ம சரண்டர் ஆயிட்டோம்னு வச்சுக்கேன், அவர் நமக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் பார்த்தா, எவ்வளோ பெரிய ஆபத்தாக இருந்தாலும் பெரிய ஆபத்தாக இருந்தாலும் அதுக்கு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஓகே, அதுதான் இந்த சாப்டரில் வாழ்க்கைக்கான பாடம். இன்னொன்று, நாம் கிருஷ்ணரின் பக்கத்தில் இருந்தால், தர்மத்தின் பக்கத்தில் இருந்தால், அவரது அனைத்து சகாக்களுக்கும் நமக்கு உதவுவார்கள். அவரோட நம்ம சின்சியராக இருந்தோம்னாக்க, தர்மத்தின் பக்கம் இருந்தால் நமக்கு அவர் மட்டும் உதவி செய்யல, அவருக்கு கூடவே நமக்கு யார் பண்ணுறானே தெரியாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பக்கத்தில் இருப்பா, நம்ம ஹெல்ப் பண்ணுவா, எல்லாருக்கும் அந்த மாதிரி அவர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவார். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நான் எல்லாரையும் அட்மிட் பண்ணுறேன். 3 டைம்ஸ் ஸ்டாண்ட் பண்ணிடலாம்.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama.